பறவைகளோட ஸ்பீட் என்ன? பென்குயின் வந்து 4 km/h ஸ்பீட்ல போகும். இதே கோழி வந்து 15 km/h ஸ்பீட்ல போகும். மயில் 16 km/h ஸ்பீட்ல போகும். இதே உட்பெக்கர் வந்து 24 km/h ஸ்பீட்ல போகும். ஹார்ன்பில் இந்த பறவை 29 km/h ஸ்பீட்ல போகும். கடற்பறவை 45 km/h ஸ்பீட்ல போகும். சிட்டுக்குருவி 48 km/h ஸ்பீட்ல போகும். ஈமு 50 km/h ஸ்பீட்ல போகும். மக்காவு பறவை 56 km/h ஸ்பீட்ல போகும். பிளெமிங்கோவும் 56 km/h ஸ்பீட்ல போகும். வழுக்கக்கழுகு அதாவது பால்டிகிள் வந்து 66 km/h ஸ்பீட்ல போகும். ஆஸ்ட்ரிச் 70 km/h ஸ்பீட்ல ஓடும். ஆந்த 74 km/h ஸ்பீட்ல பறக்கும். வாத்து 80 km/h ஸ்பீட்ல பறக்கும். வல்ச்சர் 88 km/h ஸ்பீட்ல பறக்கும். காக்கா 100 km/h ஸ்பீட்ல பறக்குங்க. ஸ்விஃப்ட்ங்கற பறவை 111 km/h ஸ்பீட்ல பறக்கும். ஆல்பட்ராஸ்ங்கற பறவை 129 km/h ஸ்பீட்ல பறக்கும். தங்கக்கழுகு 129 km/h ஸ்பீட்ல பறக்கும். புறா 145 km/h ஸ்பீடுக்கு மேல பறக்கும். வவ்வால் 160 km/h ஸ்பீட்ல பறக்கும். இருக்கறதுல ஃபாஸ்டஸ்ட் ஃபால்கன்ங்கற இந்த பறவை தான் இது வந்து 389 km/h ஸ்பீட் வரைக்கும் போகும். இப்படிங்கறக்குள்ள பறந்துரும்.